கொஞ்சம் பார்க்கணும் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குற மாதிரி ஸ்டேட்டஸ் வீடியோ எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. KineMaster அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ண பிறகு கீழே உள்ள கிரியேட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு மேலே உள்ள நியூ ப்ராஜெக்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் செகண்டாக உள்ள 9:16 அந்த ரேஷியோ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே உள்ள கிரியேட் ப்ராஜெக்ட் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கீழே உள்ள கிரியேட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ண பிறகு KineMasterலேயே ஃபஸ்ட்டாக இமேஜஸ் ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பிளாக் கலர் பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு மேலே உள்ள இன்ட் ஆப்ஷனை கொடுத்து பேக் வந்துடுங்க. பேக் வந்த பிறகு இந்த பேக்ரவுண்ட் பிக்சரை நீங்கள் எவ்வளோ அளவுக்கு வீடியோ ரெடி பண்ண போகிறீங்களோ அந்த அளவுக்கு ட்ராக் பண்ணிக்கங்க. ட்ராக் பண்ணிட்டு ஸ்டார்டிங்க்கு வந்துடுங்க. ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு இந்த லேயரை கிளிக் பண்ணி லேயரில் ஒரு மீடியாவில் வந்துட்டு இப்போ நம்மளோட இந்த பிக்சர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு இந்த ஆர்வோ ட்ராக் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி கரெக்டாக ஃப்ரேமில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி சென்டரில் வந்து வச்சுட்டு இந்த ஃப்ரேமை வந்து அப்படியே நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ட்ராக் பண்ணிங்க. இதே மாதிரி நீங்கள் ட்ராக் பண்ணிட்டு அடுத்து ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு கரெக்டாக நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணி வச்சுங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு போதும். அடுத்து ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு லேயரை கிளிக் பண்ணி லேயரில் ஒரு மீடியாவில் வந்துட்டு இப்போ உங்களோட பிக்சர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இந்த பிக்சர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பிக்சர் நான் அப்படியே வீடியோ ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணிட்டு அடுத்து ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே வந்த பிறகு இதில் மேஜிக் ரிமூவர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். எனபிள் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகி உங்கள் பிக்சரோட பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும். உங்களுக்கு கரெக்டாக இதில் ரிமூவ் பண்ண முடியலை அப்படின்னா remove.bg அப்படின்ற சைட் வந்து இருக்குது, அதுக்கு அப்ளிகேஷனும் இருக்குது. அந்த சைட்டில் போய்ட்டு உங்களோட பிக்சரில் பேக்ரவுண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த ஆர்வோ ட்ராக் பண்ணி உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்க. அதுக்கு தக்கன அந்த மேலே பிக்சர் வந்து உங்களுக்கு மேலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி மேலே வந்து கொண்டு போயிருங்க. இப்போ நம்ம பிக்சர் வந்து அதுக்கு தக்கன கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு லேயரை கிளிக் பண்ணி லேயரில் ஒரு மீடியாவில் வந்துட்டு இப்போ நான் இந்த ஷேடோ இமேஜ் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி இந்த ஃபிட் ஸ்க்ரீன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துட்டு இந்த ஷேடோ இமேஜின் அப்படியே வீடியோ ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் ட்ராக் பண்ணுங்கள். ட்ராக் பண்ணிட்டு அடுத்து ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு இந்த லேயரை கிளிக் பண்ணி லேயரில் ஒரு மீடியாவில் வந்துட்டு இப்போ நம்மளோட லிரிக்ஸ் டெம்ப்ளேட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த லிரிக்ஸ் டெம்ப்ளேட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன். கீழே வந்த பிறகு இதில் வந்து பிளெண்டிங் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி இந்த ஸ்க்ரீன் ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு இந்த ஆர்வோ ட்ராக் பண்ணி உங்களுக்கு தேவையான அட்ஜஸ்ட் பண்ணிட்டு லைட்டாக அந்த ஆர்வோ ட்ராக் பண்ணி ரொட்டேட் பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்க. இந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொட்டேட் பண்ணால் போதும். அடுத்து நீங்கள் ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு இந்த லேயரை கிளிக் பண்ணி லேயரில் ஒரு மீடியாவில் வந்துட்டு இப்போ நம்மளோட பார்ட்டிகல்ஸ் டெம்ப்ளேட் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ரெயின் ட்ராப்ஸ் பார்ட்டிகல்ஸ் டெம்ப்ளேட் வந்து செலக்ட் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுறேன். இந்த ஃபிட் ஸ்க்ரீன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த ஃபில்டர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு பேசிக் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இல்லை B38 அப்படின்ற இந்த கலர் ஃபில்டர் வந்து செலக்ட் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து கான்ட்ராஸ்ட், சேச்சுரேஷன், ஹைலைட்ஸ் அப்படின்ற இந்த 3 ஆப்ஷனையும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். கலருக்காக ஒரு 15லேருந்து 20 பாயிண்ட் வரை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு லாஸ்ட் அவ்வளோ அப்ளை டு ஆல் அப்படின்றத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த டெம்ப்ளேட்டில் தான் உங்களுக்கு செலக்டில் இருக்கும். அதில் வந்துட்டு இந்த டெம்ப்ளேட்டோட கலர் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த HUE அப்படின்றதில் உங்களுக்கு என்ன கலர் வந்து வேணுமோ அந்த கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பேக் வந்துட்டு கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இந்த பிளெண்டிங் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஸ்க்ரீன் வந்து கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு மெர்ஜ் ஆன பிறகு உங்களுக்கு என்ன கலர் ஆட் பண்ணால் உங்கள் வீடியோக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த கலர் வந்து செலக்ட் பண்ணுங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு இப்போ உங்களுக்கு என்ன கலர் வந்து ஆட் பண்ணால் உங்கள் வீடியோக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த கலர் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நான் இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன கலர் வந்து உங்கள் வீடியோக்கு கரெக்டாக சூட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அந்த கலர் வந்து செலக்ட் பண்ணிங்க. அடுத்து நீங்கள் ஸ்டார்டிங்க்கு வந்து லேயரை கிளிக் பண்ணி லேயரில் ஒரு மீடியாவில் வந்துட்டு ஃபைனலாக நம்ம ஒரு ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த ஃப்ரேம் வந்து செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபிட் ஸ்க்ரீன் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் வந்து கொடுத்துட்டு இந்த ஃப்ரேமையும் அப்படியே வீடியோ ஃபுல்லாக ட்ராக் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் லாஸ்ட் வர நீங்கள் ட்ராக் பண்ணிக்கங்க. லாஸ்ட் வர ட்ராக் பண்ணிவிட்டு அடுத்ததாக நீங்கள் எவ்வளோ அளவுக்கு வீடியோ ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்றத பாருங்கள். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு லிரிக்ஸ் டெம்ப்ளேட் தக்கன போதும். அதனால் மேலே உள்ள உங்களோட பேக்ரவுண்ட் வந்து செலக்ட் பண்ணி இந்த ட்ரிம் அண்ட் ஸ்ப்ளிட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி செகண்டாக உள்ள ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி கட் பண்ணிங்க. இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள எல்லாமே கட் ஆகும். இந்த அளவுக்கு தான் உங்கள் கேலரியில் வந்து சேவ் ஆகும். இப்போ நீங்கள் ஸ்டார்டிங்க்கு வந்துட்டு நம்ம ரெடி பண்ண வீடியோட ப்ரிவியூ வந்து பார்த்தலாம், ப்ளே பண்ணுறேன். இந்த மாதிரி உங்களோட பிக்சர் ஆட் பண்ணி ஒரு ஸ்டேட்டஸ் வீடியோ வந்து கிரியேட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண வீடியோ உங்கள் கேலரியில் சேவ் பண்ணுறதுக்கு மேலே உள்ள டவுன்லோட் சிம்பிள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலுக்கு என்ன ஃபார்மேட் வந்து சப்போர்ட் ஆகும்போது வச்சுட்டு கீழே உள்ள சேவஸ் வீடியோ அப்படின்றத கிளிக் பண்ணிடுங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு 2 ஆகி முடிஞ்சதும் உங்கள் கேலரியில் சேவ் ஆயிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட தமிழன் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.